முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தோரண கன்றுன்னு சொல்லிட்டு நெல்லு, வேப்பிலை, பிரண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆவாரம் இதெல்லாம் பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போயிருந்தேங்க. அப்போ மாங்கா கொத்து பறிக்கலான்னு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா, அங்க பாருங்க எந்த அளவுக்கு கீழேயே கட்டி வச்சிருக்குங்க தேன் கூடு. அதுவும் வயல்ல வந்து தரைக்கும், மரத்தோட கிளைக்கும் பார்த்தீங்கன்னா, வெறும் 1 அடி இல்லைன்னா 2 அடி தாங்க டிஃப்ரெண்ட் இருக்கும். எவ்வளோ பெருசு கட்டியிருக்கு பாருங்க. நம்ம மாங்காய் இலை பறிக்கலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு போனா, இந்த அளவு இருக்குங்க. எந்த அளவு ஜூம் பண்ணி வேணாலும் காட்டுறேன் பாருங்க. கிட்ட போறேன் பாருங்க உங்களுக்காக. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க.